ஹாய் ஹலோ வணக்கம். 100% மக்களில் 40% மக்களுக்கு காமனாக இருக்கக்கூடிய ஒரு ஹேபிட் அப்படின்னு பார்த்தோன்னா குருட்டை விடக்கூடிய ஒரு தன்மை தான். இது அவங்கள தன்னையே அஃபெக்ட் பண்ணிக்கிறத விட அதிகபட்சமாக கூட இருக்கிறவங்கள தான் அஃபெக்ட் பண்ணும். இது யாரும் வேணும்ட்டே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அவங்களால சரியாக ப்ரீத் பண்ண முடியாத சமயத்தில் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் மூலியமாக அவங்களோட ப்ரீதிங்கை அவங்க அச்சீவ் பண்ணுறாங்க. நார்மலாகவே நம்ம தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய இங்கே இருக்கக்கூடிய சதை பகுதி எல்லாமே ரிலாக்ஸ் ஆகும், விரிவடையும். அது அதிகபட்சமாக விரிவடைகிற சமயத்தில் அந்த சுவாச குழாயினுடைய அளவு கம்மியாகும். அப்போ நம்மளால் ஒழுங்காக மூச்சிட முடியாமல் போயிடுது. அந்த சமயத்தில் தான் நமக்கு குரட்டைங்கிற ஒரு விஷயம் வர ஆரம்பிக்குது. அதே அதிகபட்சமாக அந்த சதைப்பகுதி விரிவடைஞ்சிச்சு அப்படின்னா அந்த சுவாச குழாயினுடைய அளவு நல்லாவே கம்மியாயிடுது. அப்படி கம்மியாகிற சமயத்தில் திடீர்னு நம்மளால மூச்சே விட முடியாமல் போயிடும். அப்போ தான் தூங்கிட்டு இருக்கப்போ திடீர்னு எழுந்திரிச்சு நம்ம இரும ஆரம்பிப்போம். அப்புறம் அந்த ப்ரீதிங் சரியாக போயிடுது. இது வர்றதுக்கான காரணம் சிலருக்கு நேச்சுரலாகவே மூக்கு, வாய், தொண்டை அதனுடைய அமைப்பை பொறுத்து டிபெண்ட் பண்ணி இருக்கும். ஸோ அதில் ஏதாச்சும் ஒரு டீவியேஷன் இருக்குது, ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கிற சமயத்தில் அவங்களால சரியாக மூச்சுட முடியாது. அந்த சமயத்தில் தான் அவங்க வாய் வழியாக மூச்சு விடுறவங்க அந்த மாதிரி குரட்டைங்கிற ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிக்குது. இதே இல்லாமல் சில டெம்பரரி விஷயங்கள்னாலையும் அதாவது நம்மளா உண்டுபடுத்துறதுனாலையுமே குரட்டை வர்றதுக்கான காரணங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் முக்கியமாக அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஏப்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயினுடைய ஒரு சிம்டம், ஒரு சைன் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரட்டை. ஸோ அந்த கண்டிஷனில் நம்மளால் ஒழுங்காக மூச்சும் விட முடியாது அதிகமாக. அதே சமயத்தில் இந்த குரட்டையும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ எதையுமே நம்ம சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம இந்த குரட்டை சத்தத்தை எப்படி கம்மி பண்ணலாம், எப்படி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல் விஷயம், நம்ம தூங்குறதுல இருந்து ஆரம்பிக்கலாம். தூங்குறப்போ முடிஞ்ச அளவுக்கு சைடில் திரும்பி இந்த மாதிரி படுத்து தூங்குறது நல்லது. ஏன் அப்படின்னா மோஸ்ட்டாக எல்லாரும் மேலே பார்த்து, அதாவது அண்ணாந்து தான் தூங்குவாங்க. இந்த மாதிரி இப்படி தூங்குறதுனால என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய தொண்டை பகுதியை நோக்கி விழ ஆரம்பிக்கும். அப்போ ஈஸியாக நம்ம மூச்சுடக்கூடிய அந்த குழாயை தடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்மளை மூச்சுடக்கூடிய தன்மை குறைய ஆரம்பிக்கும். அதே நீங்கள் சைடில் திரும்பி படுக்கிறப்போ அந்த மாதிரி நாக்கு உள்ள தொண்டை நோக்கி போகாது. அப்போ உங்களால் அந்த மூச்சை விடக்கூடிய தன்மை அதுவும் ப்ராப்பராக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தூங்குறப்போ தலைப்பகுதி உடம்பு பகுதியை விட ஒரு 4 இன்ச், கரெக்டாக சொல்லணும்னா ஒரு 4 இன்ச்சு தூக்குன மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி ஒரு எலிவேட்டட் பொசிஷனில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தலையை வச்சு படுக்கிறதுனால உங்களுக்கு இந்த சுவாச குழாயில் உள்ள எந்த விதமான தடையும் இருக்காது. அதாவது இந்த மசில்ஸ் போயிட்டு இந்த சதைப்பகுதி போய் தடுக்கிறது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பொசிஷன் ட்ரை பண்ணி தூங்குறது நல்லது. அடுத்து உடலுக்கு தீங்கு தரும் அப்படின்னு தெரிஞ்சே நம்ம பண்ணக்கூடிய 2 தவறுன்னு பார்த்தோன்னா, ஒன்று ஸ்மோக் பண்ணுறது, இன்னொன்று ட்ரிங்க்ஸ் பண்ணுறது. இந்த புகைப்பிடிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய இந்த சுவாச குழாயில் மியூக்கஸ் லைனிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சதைப்பகுதி, ஒரு மெல்லிய ஒரு சதைப்பகுதின்னு வச்சுக்கலாம், ஒன்று இருக்கும். ஸோ அதில் ஃபுல்லாகவே அஃபெக்டாக இருக்கும், ஃபுல்லாகவே இரிட்டேட் ஆகி அது மாதிரி ஒரு மாதிரி அஃபெக்ட் ஆகினா ஒரு போர்ஷனாக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட சுவாச குழாய் எல்லாத்தையும் பாதிப்படைய செஞ்சு அந்த சுவாச குழாயினுடைய அந்த வழி, அந்த சைஸை அப்படியே சுருக்க ஆரம்பிக்கும். அப்போ கண்டிப்பாக நம்மளால் மூச்சுட முடியாது. ஸோ மூச்சுட முடியாமல் போகிற பட்சத்தில் ஏதாவது பண்ணணுமேன்ற பேரில் நமக்கு குரட்டை சத்தம்ன்ற ஒன்று நம்மளாவே ஏற்படுத்த ஆரம்பிச்சிடுவோம். அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த ஆல்கஹால் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய அந்த சதை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, மேலே இருக்கக்கூடிய அந்த சுவாச குழாயில் இருக்கக்கூடிய சதை எல்லாத்தையுமே விரிவடைய செய்யும், அதிகமாக ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை தூண்டிவிடும். அப்போ எல்லா சதையும் நல்லா பெருசாகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த குழாய் சைஸ் சின்னதாகிடும். ஸோ மறுபடியும் ஒழுங்காக நம்மளால் மூச்சிட முடியாது. அதுக்கப்புறம் குரட்டை சத்தம் ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் எவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணியும் என்னால் ஸ்மோக் பண்ணாமலும் இருக்க முடியாது, ஆல்கஹால் எடுக்காமலும் இருக்க முடியாது, இல்லாட்டி நான் ரேராக தான் எடுக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் தூங்குறதுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்மோக் பண்ணியிருக்கிறதும் இல்லாட்டி ஆல்கஹால் எடுத்துருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தூக்கம் இருக்கிறக்கூடிய டைமில் கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணும். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸில் எல்லாருமே எடுத்துக்கக்கூடிய ஒரு உணவு முறைன்னு பார்த்தோன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு தான்.
அதுவும் ஒழுங்கான உணவு முறை எடுக்கிறது இல்லை, அதே மாதிரி ஒழுங்கான முறையில் உடற்பயிற்சியும் செய்கிறது இல்லை. ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய வேலையை வந்துட்டு உட்காந்து செஞ்சு பார்க்கக்கூடிய வேலை தான். ஸோ எந்த விதமான ஒரு மூமெண்ட்ஸுமே நம்மளோட உடம்புக்கு நம்ம கொடுக்கறது கிடையாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட வெயிட் எல்லாமே கூட ஆரம்பிக்குது. அப்போ ஒபிசிட்டி அப்படிங்கிற விஷயம் வர ஆரம்பிக்குது. அப்போது இந்த மாதிரி நல்லா வெயிட் இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு இந்த கழுத்தினுடைய சதை பகுதியும் வந்துட்டு நல்லா நிறைய கொழுப்பெல்லாம் சேர்ந்து பெருசாக ஆரம்பிக்கும். இந்த கழுத்தினுடைய சுற்றளவும் வந்துட்டு அதிகமாக ஆரம்பிக்கும். அப்போ மசில்ஸ் எல்லாமே அதிகம் இருக்கிறதுனால அந்த இடத்துல என்ன ஆகும், மறுபடியும் அந்த சுவாச குழாயினுடைய அளவு வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அப்போ கண்டிப்பாக நமக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம குரட்டை விட ஆரம்பிப்போம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உணவு முறையில் நம்ம கவனம் செலுத்துறோமோ அதே அளவுக்கு உடற்பயிற்சியும் செஞ்சு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பெல்லாம் குறைச்சி மற்ற எல்லா நோய்களையும் சரி பண்ணுறதோடு சேர்த்து இதையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அடுத்த 6வதான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம இருக்கக்கூடிய ஏரியா வந்து முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா சுத்தம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக டஸ்ட்டு சேர்ந்துட்டே இருக்கும். டஸ்ட்டை நம்ம சுவாசிக்க இங்கே சுவாச குழாய் ஃபுல்லாமே வந்து இன்ஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதாவது அலர்ஜினால டஸ்ட் அலர்ஜி மாதிரி வந்து இங்கே வந்து இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அப்படி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மியூக்கஸ் அந்த செக்ரேஷன்ஸ் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்மளால் கண்டிப்பாக மூச்சிட முடியாது. கூடவே வந்துட்டு டான்சில், இங்கே டான்சில்னு சொல்லுவோம்ல, அந்த டான்சில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்து டான்சில் பெருசாக இருந்துச்சுனாலும் இல்லாட்டி எக்ஸஸாக ஏதாவது டிஷ்யூ மாதிரி ஃபார்ம் ஆயிருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து நமக்கு சுவாச குழாய் வந்து டிஸ்டர்ப் ஆகிருக்கும். அப்போ கண்டிப்பாக நம்மளால் நார்மலாக ப்ரீத் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு அலர்ஜிக் கண்டிஷன்ஸையும் வந்து நம்ம கொண்டு வராமல் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கணும். ஸோ அப்படி பண்ணாலே நம்மளோட மூச்சு விடக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்துட்டு அஃபெக்ட் ஆகாது. அதனால வந்துட்டு நமக்கு குரட்டை சத்தம், அந்த குரட்டை விடக்கூடிய தன்மையும் வந்துட்டு ஹேபிட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைக்கவும் ஆரம்பிச்சிடலாம். முக்கியமாக வந்து நிறைய பேருக்கு சைனஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது. எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, தலைலாம் வலிக்கும், இங்கெல்லாம் வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக வந்துட்டு விட்டமின் சி நிறைஞ்ச உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். பப்பாளி பழம் எடுக்கிறது, பைனாப்பிள் எடுக்கிறது, மாம்பழம் எடுக்கிறது, இந்த மாதிரி நல்ல விட்டமின் சி நிறைஞ்ச உணவுப் பொருட்களாக வந்துட்டு தேர்ந்தெடுத்து அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த சைனஸ் இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆகும். ஸோ அப்படி கண்ட்ரோல் ஆகிற சமயத்தில் நமக்கு அந்த சுவாச குழாயில் இருக்க எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும். ப்ளஸ் அதிகமாக வந்துட்டு நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சாலும் இதுக்கும் தண்ணி ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். தண்ணி நிறைய குடிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய அந்த உள்ள வந்து மியூக்கஸ் செக்ரேஷன்னு சொல்லுவோம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா அந்த சளி மாதிரி இருக்கக்கூடிய அந்த கொலன்னு இருக்கும், சரிங்களா? ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப கட்டியாக மாறிடும். எப்போ நம்மளுடைய உடம்புல நீர்ச்சத்து குறையிறப்போ அது ரொம்ப திக்காக மாறிடுச்சு அப்படின்னா, இப்போ நார்மலாக ஒரு குழாய் இருக்கிறதுக்கும் நடுவில் ஒரு விஷயம் வந்துட்டு கொலன்னு திக்காக மாட்டிகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது வழியாக காற்று போக முடியுமா? கொஞ்சம் சிரமப்பட்டு தான் போக முடியும். அதே வந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த செக்ரீஷன்ஸ், அதாவது மியூக்கஸ் செக்ரீஷன்னு சொல்லக்கூடிய அந்த வளவளப்பாக இருக்கக்கூடியது வந்துட்டு கொஞ்சம் நீர் மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற பட்சத்தில் நம்மளால் அந்த காற்று உள்ளே போயிட்டு ஈஸியாக வர முடியும். ஸோ நிறைய தண்ணி குடிக்கிறப்போ அந்த திக்காக இருக்கக்கூடிய செக்ரீஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் தின்னமாக மாறுறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ அதனால நம்ம மூச்சிடக்கூடிய தன்மையும் வந்துட்டு ஈஸியாக இருக்கும், குரட்டையும் கம்மியாக ஆரம்பிக்கும். நேரத்துக்கு தூங்கணும். எந்த டைமுக்கு டெய்லி நம்ம தூங்குறோமோ அதே டைமுக்கு முடிஞ்ச அளவுக்கு தூங்க ட்ரை பண்ணணும். ப்ளஸ் பகலில் தூங்குறத அவாய்ட் பண்ணணும். பகலில் ரொம்ப அலைச்சலாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் வந்து நம்ம நைட்டு தூங்கக்கூடிய தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அதனாலையும் குரட்டை வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த அலைச்சலையும் கம்மி பண்ணி ப்ராப்பரான ஒரு ஸ்லீப் வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணி கொண்டு வரணும். ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னாலே நமக்கு இந்த குரட்டை விடக்கூடிய ஹேபிட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா யூக்கலிப்டஸ். ஸோ அந்த யூக்கலிப்டஸை வந்துட்டு போட்டு அப்பப்போ தண்ணியில் ஆவி பிடிக்கிறோம் அப்படின்னா அப்போ இங்கே ஏதாச்சும் அந்த செக்ரீஷன்ஸும் சொல்லக்கூடிய அந்த ஏதாவது சளி நீர் கோர்த்துருக்கு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் ஃப்ரீ ஆகிடும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய பேசேஜ், இங்கே இருக்கிற குழாயெல்லாம் ஃப்ரீ ஆச்சு அப்படின்னாலே நம்மளால் சரியாக மூச்சு விட முடியும். சரியாக மூச்சு விடுறப்போ நமக்கு அந்த கஷ்டப்பட்டு மூச்சு விடணுன்றதுக்காக குரட்டை விடுறோம்ல, ஸோ அது வந்து அப்படியே ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிடும். ஆன்டி ஸ்னோரிங் எக்ஸசைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம வந்துட்டு மூக்கு வழியாக வாயை மூடி மூக்கு வழியாக மூச்சை உள்ளே இழுக்கணும். அப்படி இழுத்துட்டு அதுக்கப்புறம் வாயை வந்துட்டு இந்த மாதிரி கூமிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காற்றை வெளியே விடணும். ஸோ பிக்சரில் இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாயை மூடி மூக்கு வழியாக ப்ரீத் பண்ணிவிட்டு
10 செகண்ட்ஸ் நல்லா மூச்சு இழுத்துட்டு அதுக்கப்புறமா வாயை குமிச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காற்றை வெளியே விடணும். மாதிரி ஒரு 5 to 10 டைம்ஸ் வந்துட்டு 5லேருந்து 10 டைம் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணலாம். இன்னொரு எக்ஸசைஸ் என்ன அப்படின்னா, அதாவது AEU இந்த 3 லெட்டரையும் வந்துட்டு அப்பப்போ கொஞ்சம் எவ்வளோ நீளமாக இழுத்து சொல்ல முடியுமோ அவ்வளோ நீளமாக அப்பப்போ இழுத்து இழுத்து சொல்லிகிட்டே இருந்தனாலும் நம்மளோட அந்த ப்ரீதிங் எஃபிஷியன்சி வந்து அதிகமாகும். எக்ஸசைஸ், சிம்பிள் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி நம்மளோட கீழ்த்தாடையை ஃபஸ்ட்டு வந்துட்டு ரைட்டில் தள்ளி ஒரு 30 செகண்ட் அப்படியே வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் லெஃப்டில் தள்ளி அதே மாதிரி 30 செகண்ட் வச்சுருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 3 to 4 டைம்ஸ் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா இதனாலையும் நமக்கு ப்ரீதிங் எஃபிஷியன்சி வந்து நல்லா இருக்க ஆரம்பிக்கும். ஒரு 2 வந்துட்டு யோகா மாதிரி ட்ரை பண்ணலாம். ஒன்று வந்துட்டு பிராணாயாமா அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது தான் மோஸ்ட்டாக எல்லாருக்கும். யூடியூப்பில் போயிட்டு பிராணாயாமா அப்படின்னு போட்டு கண்டிப்பாக பாருங்கள். நான் உங்களுக்கு ஜஸ்ட் சிம்பிளாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். நம்மளோட கை விரல் இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி கட்டை விரல் எடுத்துக்கணும். ஸோ கட்டை விரல் எடுத்து இந்த மாதிரி ஒரு சைடு மூக்கில், அதாவது ரைட் சைடு நாஸ்ட்ரில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல அமுத்திட்டு இந்த சைடு இந்த 2 விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 2 விரலையும் வந்துட்டு நீட்டிக்கணும். நீட்டிட்டு இதை இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மூக்கு வழியாக லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த ஓட்டை வழியாக நம்ம மூச்சை இழுத்துக்கணும். ஸோ உள்ளே இழுத்துட்டு நல்லா ஃபுல்லாக இழுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த விரல் யூஸ் பண்ணி நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஓட்டை இந்த மூக்கினுடைய துளை வழியாக வெளியில் வந்து எக்ஸேல் பண்ணணும், சரிங்களா? ஸோ இது வழியாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு அதுக்கப்புறம் இது வழியாக மூச்சை வெளியே விடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 to 15 டைம்ஸ் ஒரு நாளைக்கு நம்ம பண்ணலாம். இல்லாமல் வந்துட்டு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து மசாஜ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபிங்கர்ஸ் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து கிளாக் வைஸ் இப்படி மசாஜ் பண்ணணும். அதுக்கு இது ஒரு 21 டைம்ஸ் பண்ணிவிட்டு பேக் சைடு அதே மாதிரி இந்த சைடு கிளாக் வைஸில் ஒரு 21 டைம்ஸ், அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 21 கவுண்ட் அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ண அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ரீதிங் ப்ராப்ளம் எல்லாமே வந்து கிளியர் ஆகும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் நேசல் ஸ்ட்ரிப்ஸு, நேசல் டைலேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்துட்டு நம்மளோட ஆன்லைன் ஷாப்பிங்கில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு இப்போ கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ அது வைக்கிறதுனால நம்மளோட இந்த பேசேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் ஓப்பன்லேயே வச்சுருக்கோம். ரொம்ப கொஞ்சம் அந்த சைஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், டைலேட் பண்ணி கொடுக்கும். அப்போ நம்மளால் ஈஸியாக ப்ரீதிங் பண்ண முடியும். ஸோ அதுக்கான பர்பஸ்க்காக வர்றது தான். ஸோ இதெல்லாமே வந்துட்டு டெம்ப்ரரியாக அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம சைட்லேருந்து எவ்வளோ எஃபர்ட் போட்டு நம்மளால் இதை சரி பண்ண முடியுமோ அதை நம்ம சரி பண்ணுறது. இதெல்லாம் பண்ணியும் எனக்கு வந்து கம்மி பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம டாக்டரை வந்துட்டு கன்சல்ட் பண்ணணும். ஸோ கன்சல்ட் பண்ணி உண்மையிலேயே அது எதனால் இந்த ப்ராப்ளம் இருக்குது, ஏதாச்சும் வந்து நம்மளோட அந்த உறுப்பினுடைய அமைப்பில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கரெக்டாக அண்டர்லைன் கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத டயக்னோஸ் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்துட்டு கண்டிப்பாக நம்மளால் குறைச்சிக்க முடியும். ப்ளஸ் என்ன அப்படின்னா அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஏப்னியா அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதாவது மூச்சுடக்கூடிய தன்மை கம்மியாகும், ப்ளஸ் இந்த குரட்டை விடக்கூடிய ஹேபிட்டும் இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்துட்டு CPAP, அதாவது கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நைட் ஃபுல்லாக அந்த மாதிரி வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த கண்டிஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. யாருமே கண்டிப்பாக ஹெசிடேட் பண்ணாமல் உங்களோட ப்ராப்ளம்ஸை உங்களோட டாக்டர்கிட்ட கண்டிப்பாக சொல்லணும். சொல்லி அதற்கான கரெக்டான ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். பி பாசிட்டிவ், ஸ்டே ஹெல்தி.